ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு செந்தில்நாதன்ஸ் ரிவ்யூ. இன்றைக்கி இந்த வீடியோவில் நான் கவர் பண்ண போகிறது ஒரு ஷூவிங் மிஷின் பற்றி தான். ஸோ ஷூவிங் மிஷின் வீட்டில் ஒரு இம்பார்ட்டண்ட்டான ஒரு விஷயந்தான். ஏன்னா சின்ன சின்ன ஸ்டிச்சஸ்லாம் நீங்கள் பண்ணணும், ஏதோ ஒரு பிரேக் அவுட் ஆகிடுச்சு, அதை நம்ம ஸ்டிச் பண்ணிக்கணுன்னா நம்ம எப்போவுமே ஒரு டெய்லரை டிபெண்ட் பண்ணி இருக்க முடியாது. ஸோ வீட்டில் இந்த மாதிரி ஒரு போர்ட்டபிள் ஷூவிங் மிஷின் இருக்கிறது நமக்கு எப்போவுமே ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாகவே இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயம் வாங்கி எங்கள் வீட்டில் வைக்கணும்னு நான் நினைக்கும் போது தான் நான் சூஸ் பண்ண பிராண்ட் உஷா ஜெனோமில் இருக்கிற ட்ரீம் ஸ்டிச் அப்படின்ற மாடல் தான் நான் வாங்கி வச்சுருந்தேன். இந்த ப்ராடக்ட் கிட்டத்தட்ட நான் ஒரு 5 இயர்ஸ்க்கு முன்னாடியே வாங்கிட்டேன். இது எனக்கு இப்போ வரைக்கும் எங்கள் வீட்டில் ரொம்ப லிமிட்டட் யூசேஜ் தான். அதனால் எனக்கு இது வரைக்கும் எந்த ஒரு ப்ராப்ளமும் வந்தது கிடையாது இந்த 5 இயர்ஸில். ஸோ இது நான் வாங்கும்போது இதோட ரேட் பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு அரௌண்ட் 5 to 5.5 கேல தான் நான் இதை பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். பட் இப்போ இது ரீசெண்டாக இதோட பர்ச்சேஸ் ப்ரைஸ் பார்க்கும்போது பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 9 to 10K வரைக்கும் ஆகுது. ஸோ இந்த மாடலை பற்றி தான் நான் இன்றைக்கி இதை கவர் பண்ண போகிறேன். ஸோ ஃபஸ்ட்டு இந்த மாடலோட விஷயம் பார்த்துக்கிட்டே இது ரொம்ப போர்ட்டபுளான உங்களுக்கு லைட் வெயிட். இது பார்த்திங்கன்னா 6.5 kg வருது. ஸோ நீங்கள் இந்த மாதிரி ஒரு டேபிள் இருந்துச்சுன்னா போதும், அந்த டேபிளில் நீங்கள் இதை மவுண்ட் பண்ணிவிட்டு நீங்கள் இது பின்னாடி இதுக்கு ஒரு கனெக்ஷன் கொடுத்துருப்பாங்க ஃபுட் பெடலுக்கு. ஸோ இதான் அந்த பெடல். இந்த பெடலை நீங்கள் கனெக்ட் பண்ணிட்டு உங்களோட பவர் இதில் கொடுத்துட்டிங்கன்னா இது ஆட்டோமேட்டிக்காக லைட் ஆன் ஆயிரும். ஸோ இந்த லைட் ஆன் ஃபீச்சர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எப்போவுமே மோஸ்ட்லி ஆன்லேயே தான் இருக்கும். ஸோ அதனால் உங்களுக்கு ஈவினிங் டைம்லாம் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த பர்டிகுலர் மிஷின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு கவரோடு வந்துடுது. ஸோ இதை நீங்கள் யூஸ் பண்ணாத டைமில் அழகாக போட்டு நீங்கள் க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். ஸோ அந்த ஆப்ஷனும் கொடுத்துருக்காங்க. இதை தாண்டி இதில் இன்னொரு விஷயம் பார்த்துக்கிட்டிங்கன்னா இது கம்ஸ் வித் ஒரு கிட் பாக்ஸ். ஸோ இந்த மாதிரி ஒரு நீங்கள் ஸ்டிச்சிங்க்கு தேவையான என்னென்னலாம் தேவைன்னு நினைக்கிறீங்களோ, அதாவது நீடிலேருந்து த்ரெட்டு வரைக்கும் எல்லாமே இந்த பாக்ஸில் வந்துடும். ஸோ இது தனியாக விற்கிறாங்க 500 rupees காஸ்ட்டுன்ட்டு. அப்படி இல்லைனா நீங்கள் இந்த மாடல் வாங்கும்போதே வித் கிட் வித்தவுட் கிட்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கொடுக்குறாங்க. ஸோ அதனால் ரெண்டுமே நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பட்டன்ஸு, த்ரெட்டு, அப்புறம் இந்த மாதிரி நீடில் த்ரெட்டை இன்சர்ட் பண்ணுறது அந்த விஷயம், அப்புறம் பார்த்திங்கன்னா வெரைட்டி ஆஃப் த்ரெட்ஸு அந்த மாதிரி விஷயம்லாம் வச்சு உங்களுக்கு இந்த பாக்ஸ் உங்களுக்கு வந்துடும். நீங்கள் யூஸ்வலாக இது மாதிரி வாங்கும்போது இந்த மாதிரி வித் கிட்டோட வாங்குறது தான் ஒரு பெஸ்ட் ஆப்ஷன். ஏன்னா உங்களுக்கு இதிலேயே எல்லாமே இருந்துறதால ஒரு ஸ்டிச்சிங்னும் போது நீங்கள் தனியாக அதுக்குன்னு தேடணுன்ற அவசியம் இல்லை. சரி, இப்போ இந்த ஷூவிங் மிஷினோட இதை பற்றி சொல்லிடுறேன். ஸோ நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி உஷா ஜெனோமில் ட்ரீம் ஸ்டிச்ன்ற மாடல். ஸோ இதில் இருக்கிற ஆப்ஷன்ஸ்லாம் பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு இங்கே ஒரு கம்பார்ட்மெண்ட் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இதை நீங்கள் தேவையான த்ரெட்ஸு, நீடில்ஸ்லாம் போட்டு வச்சுக்கிற மாதிரி இதில் ஒரு ஆப்ஷன் இருக்குது. ஸோ இதை நீங்கள் போட்டு இதை நீங்கள் இங்கே ஸ்டோரேஜாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். அதை தாண்டி பார்த்திங்கன்னா மேலே த்ரெட் இங்கே தான் ஆக்சுவலாக பார்த்திங்கன்னா த்ரெட்டு போட்டு அந்த த்ரெட் லைனிங்லாம் இங்கே கொடுத்து இங்கே இருக்கிற நீடில், ஸோ இங்கே ஒரு நீடில் இருக்குது பார்த்தீங்களா, இந்த நீடில் அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்கு இந்த ஸ்க்ரூ த்ரெட் வச்சு இது நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி கரெக்டாக வச்சிடலாம். அதில் நீங்கள் த்ரெட்டை இன்சர்ட் பண்ணிவிட்டு அதுக்கடுத்து பேஸில் இருக்கிற த்ரெட்டை நீங்கள் இங்க் பண்ணுறதுக்கு இந்த பார்ட்டை நீங்கள் எடுக்கணும். ஸோ இதை எடுத்து இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த த்ரெட்டை போடுற ஆப்ஷன் இருக்கும். இந்த த்ரெட்டை நீங்கள் உள்ளே போட்டுட்டு நீங்கள் இதை பார்த்தீங்கன்னா ஒரு மேக்னெட் ஆப்ஷனாக தான் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் இதை உள்ளே வச்சுக்கிட்டிங்கன்னா அதுவே சென்டர் பொசிஷன் லாக் ஆயிரும் கரெக்டாக. ஸோ அந்த மாதிரி வச்சுட்டு நீங்கள் லாக் பண்ணிடலாம். அதுக்கடுத்து இந்த ஸ்டோரேஜ் பாக்ஸையும் உங்களுக்கு க்ளோஸ் பண்ணிடலாம். அதுக்கடுத்து உங்களுக்கு இந்த பொசிஷன் இப்போ சப்போஸ் ஹைட் அட்ஜஸ்ட்லாம் பண்ணோன்னா நீங்கள் ஹேண்டிலை யூஸ் பண்ணாமல், ஏன்னா ஹேண்டில் பார்த்துக்கிட்டிங்கன்னா ப்ரெஸ் பண்ணால் ரொம்ப ஃபாஸ்ட்டாக போகும். அதுக்கு சைடில் ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க மேனுவலாகவே நீங்கள் மூவ் பண்ணிக்கிறதுக்கு. ஸோ இதை யூஸ் பண்ணி நீங்கள் மேனுவலாக இதை இது பண்ணிக்கலாம். எந்த பொசிஷன் வேணுமோ அந்த நீடில் அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ இந்த நீடு இந்த ஹேண்டில் பார்த்துக்கிட்டிங்கன்னா அதுக்குன்னா இது நீங்கள் நான் இப்போதைக்கு வீடியோக்காக மேலே வச்சுருக்கேன். இது யூஸ்வலாக நீங்கள் கீழே காலுக்கு வச்சுட்டு இந்த பெடல் மாதிரி தான். ஸோ இப்படி நீங்கள் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த இடத்துல பாருங்கள், நான் ஒரு சும்மா காலில் ஒரு ஃபுட் பெடல் ப்ரெஸ் பண்ணுறோன்னா இது நமக்கு இந்த மாதிரி மூமெண்ட்ஸ் பவர் மிஷின் மாதிரி ரொம்ப பவர்ஃபுல்லாகவே உங்களுக்கு ஸ்டிச் வரும். ஸோ ரொம்ப ஒரு லைட் ஒரு ஆக்சிலேட்டர், காருக்கு ஆக்சிலேட்டர் கொடுக்குற மாதிரி ரொம்ப லைட்டாக ஒரு சிங்கிள் ஃபெதரில் நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா கூட உங்களுக்கு இந்த இது கிடச்சிரும். வீட்டில் சின்ன சின்ன விஷயத்துக்குலாம் யூஸ் பண்ணுறதுக்கு இது ஒரு பெட்டர் ஆப்ஷனாக இருக்கும். அதுக்கடுத்து இதில் கொடுத்துருக்க ஆப்ஷன் பார்த்திங்கன்னா இத்தனை டிஃப்ரெண்ட் ஸ்டிச்சஸ் நீங்கள் இதில் பண்ணலாம். ஸோ இது ஒரு நாப் மாதிரி கொடுத்துட்டாங்க. நீங்கள் இந்த நாப்பை அட்ஜஸ்ட் பண்ண அதுக்கேற்ற மாதிரி இங்கே பார்த்துக்கிட்டிங்கன்னா அது மூவ்மெண்ட் தெரியும் உங்களுக்கு. ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு எந்த த்ரெட்டில் வேணும்னு நினைக்கிறீங்களோ அந்த பொசிஷனை இந்த பாயிண்டரில் கரெக்டாக வச்சுட்டு யூஸ்வலாக இந்த 3 இதில் தான் நம்ம யூஸ் பண்ணுவோம். அது தாண்டி உங்களுக்கு ரெக்யர்மெண்ட்ஸ் இருந்துச்சுன்னா நீங்கள் இதை கூட வச்சுக்கலாம். ஸோ அதோட எக்ஸ்ப்ளனேஷன்ஸ்லாம் இங்கே கொடுத்துருக்காங்க, என்னென்ன விஷயம் எப்படி ஸ்டிச் பண்ணணுன்ட்டு அந்த ஆப்ஷன் இருக்குது.
அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஒரு ரிவர்ஸ், சப்போஸ் வந்து இந்த சைடு ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு ரிவர்ஸ் ஸ்டிச் போடணும்னா இதை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா ஒரு சிங்கிள் பட்டனில் ரிவர்ஸ் போகிறதுக்கான ஆப்ஷனும் இதில் இருக்குது. ஸோ இதுதான் வந்து இந்த ஜெனோம் ட்ரீம் ஸ்டிச்சோட வந்து மாடல். ஸோ உங்கள் வீட்டில் வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன பேசிக் நீட்ஸ்க்கெலாம் வந்து இதை ஸ்டிச் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இந்த மாதிரி ஒரு விஷயத்த வாங்கி வைங்க. ஸோ ரொம்ப ஒரு பவர்ஃபுல்லாகவும் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஈஸியாக உங்களுக்கு எல்லா விஷயத்தையும் பண்ணுறது, எடுத்து நீங்கள் வச்சு இப்போ ஒரு ஸ்டிச்சஸ் பண்ணுறதுக்கு ஒரு 5 to 10 minutes இதை சீக்கிரமாக அசம்பிள் பண்ணிடலாம். அது மட்டும் இல்லாமல் போர்ட்டபுளாக இருக்கிறதால வந்து 6.5 kgன்றதால இதை நீங்கள் ஈஸியாக எடுத்துகிட்டு போயிடலாம். ஸோ கம்மிங் டு இதோட வாரண்ட்டி பற்றி பார்த்துக்கிட்டிங்கன்னா இது பர்ச்சேஸ் பண்ணும்போது 2 years வாரண்டியோட வருது, மேனுஃபேக்சரிங் வாரண்டியோட வருது. அதை தாண்டி நீங்கள் 1 year எக்ஸ்டெண்ட் பண்ணணும்னா அதுக்கேற்ற மாதிரி பேமெண்ட் அமேசானில் பண்ணிக்கலாம். ஸோ நான் ப்ரைஸ் நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி நான் 5 years பிஃபோர் வாங்கும்போது எனக்கு 5 to 5.K தான் இருந்துச்சு. இப்போ 2023 மாடலில் வந்து இதே மாடல் வந்து அவைலபிள் இருக்குது. அமேசானில் வந்து 9.5 to 10K வரைக்கும் ஆகுது. ஸோ உங்களுக்கு இந்த மாடல் சப்போஸ் பிடிச்சிருக்கு, வீட்டுக்கு இந்த பேசிக் ஸ்டிச்சிங்லாம் தேவைப்படும் நினச்சிங்கன்னா நீங்கள் இந்த ப்ராடக்ட்டை வாங்கி வைங்க. வாங்கும்போது இந்த டூல் பாக்ஸ் கிட்டோட சேர்த்து வாங்கிக்கிங்க. இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும். ஸோ இது வரைக்கும் என்னோடய ஃபீட்பேக் பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த 5 years வந்து எனக்கு எந்த ஒரு ப்ராப்ளமும் வந்து இது வரைக்கும் நான் ஃபேஸ் பண்ணல. இது வரைக்கும் பாசிட்டிவாக தான் இருக்குது. ஸோ உங்களுக்கு வந்து நீங்கள் இந்த மாதிரி உஷா பிராண்ட் வந்து நீங்கள் இந்த ஷூவிங் மிஷின் வந்து நம்பி வாங்கலாம். ரொம்ப லிமிட்டட் யூசேஜ்க்கு எனக்கு இது வரைக்கும் இந்த ப்ராப்ளம் இருக்காமல் இருக்குது. ஹெவி யூசேஜ் பற்றி தெரியல. நீங்கள் கொஞ்சம் லிமிட்டட் யூசேஜ்க்கு ஒரு ஷூவிங் மிஷின் பார்க்குறீங்கன்னா இந்த மாடல் சூஸ் பண்ணுங்கள். ரொம்ப ஈஸியாகவும் கம்ஃபர்டபுளாக இருக்கும். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான டிப்ஸ்லாம் பார்க்கறதுக்கு செந்தில்நாதன் லைஃப் ஸ்டைல் சேனலில் பாருங்கள். என் வீடியோஸை தொடர்ந்து லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். என் சேனலை சப்போர்ட் பண்ணுறதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.